ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை ஹோம் வெஜ் கிச்சன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம உடல் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஒரு சூப்பரான ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இம்யூனிட்டி பூஸ்டர் ரசம். நம்ம வீட்டில் இருக்கிற மிளகு, ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை வச்சு ஒரு அருமையான ரசம். இப்போ மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுது. குளிர்காலம், மழைக்காலத்தில் ஏற்படுற சளி, இருமல், ஜுரம், தொண்டைவலி பிரச்சனைகளுக்கு உடனடியாக ரிலீஃப் கிடைக்கும். உடம்பும் நல்லா லேஸாக இருக்கும். இதை ரசமாக இல்லாமல் சூப்பாகவும் குடிக்கலாம். வாங்க இப்போ வீட்டிலே ஒரு ஹெல்த்தி, டேஸ்டி இம்யூனிட்டி பூஸ்டர் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மை ஹோம் வெஜ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டேன். அப்போ போடுற வீடியோஸ் உங்களை ரீச் ஆகும். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1/2 டீஸ்பூன் மிளகு, ஜீரகம், 6 பல் பூண்டு சேர்த்துட்டுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வறுத்துடலாம். இப்போ இதெல்லாம் நம்ம மிக்சியில் சேர்த்து பொடியாக அரைச்சின்னு வந்துடணும். அந்தளவுக்கு வறுபட்டால் போகிறோம். நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இது அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வந்துடலாம். அதே கடாயில் ஒரு நல்ல பெரிய தக்காளியை நல்லா 1-2 மாதிரி அரைச்சின்னு வந்திருக்கேன். கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி விட்டு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி நல்லா அரைச்சின்னு சேர்த்தா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஈஸியாக வெந்துடும். இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி, சாம்பார் பொடி 1 ஸ்பூன் சேர்த்துட்டுருக்கேன். சாம்பார் பொடி இல்லை ரசப்பொடி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி கரைசல், இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றதில்ல. நல்லா கொதி வந்திருக்க ரசம். இதில் நம்ம அரைச்சின்னு வந்த பொடியை சேர்த்துக்கலாம். மிளகு, ஜீரக பொடியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கலாம். அடுப்பு நல்லா பெருசு வச்சுருக்கேன். ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். அருமையான இம்யூனிட்டி பூஸ்டர் ரசம் ரெடி. நல்லா ரசம் கொதிச்சிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நறுக்கி வச்ச கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன தடுக்கா பேன் வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். கடுகு, வாசனைக்கு பெருங்காயம், கடுகு நல்லா வெடித்தோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிச்சதை நம்ம ரசத்தோடு சேர்த்துக்கலாம். இப்போ நான் சர்வ் பண்ணி காட்டுறேன். அருமையான இம்யூனிட்டி பூஸ்டர் ரசம் ரெடி. இது ரசமாகவும் சாப்பிடலாம், சூப்பாகவும் குடிக்கலாம். சளி, இருமல் பிரச்சனைக்கு அருமையான ரிலீஃபு. மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை சேர்த்து அருமையான ரசம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ரசம் ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம மை ஹோம் வெஜ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.